சரி நான் ரேம்போ மாதிரி இருக்கேனோ இல்லையோ, நீ எந்த ஆங்கிள் பார்க்க கண்மணி மாதிரி இருக்க? ஒரே ஒரு நிமிஷம், நீ ரேம்போன்னு சொன்னா ஆடியன்ஸே டென்ஷன் ஆயிடுவாங்க. ஐயோ, நம்ம காலேஜ்ல படிக்கிற தனுஷா? சரி இது யார் பார்க்கலாம்? ஐயோ, நம்ம காலேஜ்ல படிக்கிற அப்சீனா? அப்போ இது மட்டும் சமந்தாவா? கதீஜா ஃபேன்ஸ் நம்மள கொன்றுவாங்க. ஐயோ, நம்ம கிருத்திகா பிரியா? guys jokes apart, we are here for a purpose, isn't it? Yeah, we are here for a very important purpose, and that's alumni meet 2022. okay, alumni meet na kandippa or chief guest irundhe irukano. Massa, style, getta, நம்ம பாலான எவ்வளவு அழகா வந்திருக்காரு. பாலானா பத்தி சொல்லணும்னா அஞ்சு விஷயம் சொல்லலாம். ஹிண்ட் நம்பர் 1, அவரு இப்போ CWC ஒரு ஷோல ஒரு கலக்க கலக்கிட்டு. ஹிண்ட் நம்பர் 2, ஹிண்ட் நம்பர் 2, அவரோட செல்ல பேர் நம்ம எல்லாரும் to we all youngsters. Your motivation, your sincerity and your hard work really pays off. Makkale, can we have it up for BALA? BALA, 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 Vetti Kili, BALA, Vetti Kili, BALA, BALA, BALA. Give a round of applause for Vetti Kili, BALA. Lighting. Light and brightness has always been equated with positivity, motivation, harbinger of good, and associated with spiritual beings. Now, I would like to invite our dignitaries, Sir Bala, our beloved Principal Ma'am, Sir Babu, Pandian Sir, Madam Nazneen, Sir Praveen, Brother Karthik, and all the alumni faculties to the stage for the lamp lightning ceremony, and two students of alumni. And I request our singing choir, Abhinaya and team, to present an invocation song. I would like to invite our dignitaries, Sir Bala, our beloved Principal Ma'am, Sir Babu, Sir Pandian, Madam Nazneen, Sir Praveen, Brother Karthik, the alumni faculties, and two students of alumni to come on the dais for lamp lightning ceremony. அச்சுதம் கேசவம் கிருஷ்ண தாமோதரம், அச்சுதம் கேசவம் கிருஷ்ண தாமோதரம், ராம நாராயணம் ஜா.
ராம நாராயணம் ஜானகி வல்லபம் கோன் கேத்தே ஹே பகவான் ஆதே நஹி கோன் கேத்தே ஹே பகவான் ஆதே நஹி தும் மேரா கஜே சே புலாதே நஹி தும் மேரா கஜே சே புலாதே நஹி அச்சுதம் கேஷவம் கிருஷ்ண தாமோதரம் ராம நாராயணம் ஜானகி வல்லபம் கோன் கேத்தே ஹே பகவான் காதே நஹி கோன் கேத்தே ஹே பகவான் காதே நஹி பேர் சபரி கே ஜெய்சே கிராதே நஹி பேர் சபரி கே ஜெய்சே கிராதே நஹி அச்சுதம் கேஷவம் கிருஷ்ண தாமோதரம் ராம நாராயணம் ஜானகி வல்லபம் கோன் கேத்தே ஹே பகவான் சோதே நஹி கோன் கேத்தே ஹே பகவான் சோதே நஹி மாய சோதா கே ஜெய்சே சுலாதே நஹி மாய சோதா கே ஜெய்சே சுலாதே நஹி. Thank you so much. Now namma kuda inni rendu celebrity vandirukanga. Kalaga povudhi yaaru shola summa maranama kalagittirukra Vicky anaku oru balatha kai thatta. Give a round of applause for Vicky. Avaru avaroda intro late kudala namma latest ah kudala can we have it up for so much Anna for being with us today. Now let's have the honoring of alumni, free honoring of sponsors. I request Supriya to kindly come upon the stage and do that. All my charming ladies and handsome hunks with our beloved and respected dignitaries. We all are too blessed and blessed to welcome you all to this very auspicious day. She is my pal Supriya. And she is my amiga Durga, standing here with immense pleasure to make you all grin wild. Mentors give you perspective, mentors help you skill up. Sponsors give you opportunities, sponsors help you move up. நன்றி. Co-powered by Shri Bhagavan Mahaveer Jain College, Geeta Road, Roberts and Pet, KGF. I would like to welcome our principal of Shri Bhagavan Mahaveer Jain College, Dr. Rekha Sethi, ma'am upon the dais, and our chief guest, Mr. Bala, actor comedian upon the dais. Once again, I request Afsina to take over the stage. I request Afsina to take over the stage. Check, check. Okay, Danush. What's next, Danush? Yeah, Sina, tell me what's next. Makkale, namma balana vandirukka, namma principal ma vandirukka, yeah, namma alumni ella vandirukka. Inna iruka, gaga, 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 inna kaga. இவங்களை எல்லாரையுமே வர வைக்கிறதுக்கு we need to have welcome speech, right? Exactly. So to welcome you all, may I call Salma from first BBA to deliver the welcome speech. Can we have it up for Salma? Sir, I'll give it your headset, sir, please.
I think the success of any college can be measured by the contribution that alumni makes to our nation. A very cheerful morning to one and all present here. This is Umay Salma from First BBA. With great honor and pleasure, I would like to welcome you all on this auspicious occasion of our institution's alumni meet. This day is very important as it provides an opportunity for everyone to meet each other after such a long time. If your actions inspire others to dream more, learn more, do more, and become more, then you are a leader. And that is how our principal is. I would like to extend my warm welcome to our beloved principal, Dr. Rekha Shetty ma'am. We welcome you, ma'am. It is my honor, more than a pleasure, to welcome our honorable chief guest for the day, Mr. Bala, who is an actor, comedian, television star, holding 5,87,000 followers on Instagram. We welcome you, sir. I would like to take an opportunity and extend my warm welcome to our respected teachers. We welcome all the teachers present here. I feel like it is needless to say some importance and value of today, as the glittering faces tells that already. I would like to welcome the stars of the day, our alumni. I feel immensely happy and pleasured to welcome you all. I take the opportunity, I'll welcome the sponsors and press people of the day. Last but not the least, I would like to welcome all the students and each and everyone present here to make this afternoon a grand success. Wishing everyone a wonderful afternoon. Before leaving the podium, I would like to add few words about KGF. KGF, Kolar Gold Field, in a mining of region in KGF, Taluk, Kolar District, Karnataka, India. It is headquartered in Robertsonpet, where employees of Bharat Gold Mines Limited and employees of Bharat Earth Movers Limited and their family live. KGF is about 30 kilometers from Kolar and 100 kilometers from Bangalore, which is the capital of Karnataka. Over a century, the town has been known for gold mining. The mine closed on 20th February 2001 due to the fall in gold price, despite gold still being present there. One of the India's first generation unit was built in 1889 to support the mining operation. In 1901, an English language primary school was founded by John Taylor and Sons. On 15 January 1904, the Sisters of St. John's of Tabus found an English language school. In 1933, the Order of St. Joseph Tabus found the St. Teresa's schools in Robertsonpet. St. Sebantus School was founded in Coromandel a decade later. Both schools offered English lessons. And we have few colleges in our KGF. KGF has several colleges, including the KGF College of Dental Science, Hospital, Dr. T. Timmaya Institution of Technology, and Sri Kengal Hanumantaya Law College, Don Bosco Technology Institution, and our pride, of course, Sri Bhagwan Mahaveer Jain College. Thank you, and honor for your patience listening. Thank you. I request all the sponsors and the chief guest to kindly get down. We have an invocation dance. Please. Hello. Nada caro, meira bomba, chega.
ప్రపంచం ధ్యాన యజ్ఞ సూత్రమిందు శేఖరం కృపాకరం
was a splendid, beautiful performance. Thank you, Priyanka and team. Moving on. Now to speak about the alumni meet and what is alumni meet all about, I would like to call upon the extremely bold and beautiful Vanita ma'am. Can we have it up for Vanita ma'am? Good afternoon, everybody. The purpose of the Jain College Alumni Association is to promote Jain College to deepen the loyalty and alumni and to encourage mutual and beneficial relationships between the alumni students, their families, faculties and staff of Jain College KGF. The registration of Alumni Association for the institution was registered in the year 2018 and 19 with the name Jain College KGF Alumni Association, Geeta Road, Robertsonpet, KGF. The main objective of Alumni Association is collecting and updating the information of all alumni students, encouraging the alumni students to give a guest lecture and calling them for a resource person to recognize the personal or professional achievements of the alumni. The history of alumni meet is, which is held on 14th January 2017, followed by 13th Jan 2018, 24th February 2019, 2nd Feb 2020, and 6th Feb 2021. Thank you. Thank you so much, ma'am. நம்ம பாலானா பத்தி சொல்லணும்னா அவரு ஒன் நைட்ல ஸ்டார் ஆகல, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு, ரொம்ப உழைச்சிருக்காரு. அண்ணா நான் உங்க ஹார்ட் டச் ரொம்ப டச் பண்ணீங்க. தேங்க்யூ. அண்ட் ஐ எம் அ வெரி பிக் ஃபேன் ஆஃப் யுவர்ஸ். அண்ட் நீங்க நிறைய பேருக்கு ட்ரூ இன்ஸ்பிரேஷனா இருந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் பாலானாவை எவ்வளவு அண்ணா எல்லாருக்கும் வி லவ் யூ ஆல் நோன்ஸ் லவ் யூ. அவர் பட் கஷ்டம், தி ஸ்ட்ரகிள், வாட் எவர் வி ஹேஸ் கான் த்ரூ, வி ஆர் ஹேட்ஸ் ஆஃப் டு தி ஸ்ட்ரகிள் தட் யூ கான் த்ரூ. வி ஹேவ் அ ட்ரிபியூட் வீடியோ ஃபார் அவர் வெட்டி கிளி பாலா அண்ணா. ஐ ஹோப் this to present the video. I would like to Vaishalini and team. A very good afternoon to everyone. I feel it's my esteemed honor to address our chief guest, Mr. BJ Bala, on this auspicious day. Mr. BJ Bala, also known as KPY Bala, the chief guest of the day. He was born in Karaikal in Tamil Nadu on 1st March 1995. He started his career as a stand-up comedian. He started his career as a stand-up comedian and mimicry artist. He is now entertaining thousands of people and won all their hearts. He was an active student during his schooling and a state-level shuttle player. He is also a distinction holder. He started his career as a stand-up comedian in Kalakapovathu Yaaru Season 6 in the year 2017. And won the title of the season. He made his acting debut in the year 2018 for the film Junga, where he played a supporting role in the movie. Then he entertained people in many of the movies
like Tumba, Cocktail and Pulikuti Pandi. He is also a part of the Vijay television programs like Super Singer, 90s Kids vs 2K Kids, Adu Idu Yadu, that is Siricha Pochi. He is also one of the key Komalis in Cook with Komali. He received an award from the actress Sandanam for winning the title of the KPY Season 6. He received Behind Hoods Gold Icons Award for the most promising comedian on television male category for the year 2021. He received Black Sheep Award. He received 7th Annual Vijay Television Award as the best comedian for the year 2022. Your gentleness and compassion show us the bright side of humanity, reminding us to always pay kindness forward. By these few words, we conclude. Now let's have a look upon the video, which is dedicated to Mr. BJ Bala. Thank you. KPY season 6 semi-final Mumbai won go Day tire tire eluthi ipo danda paakuren thambi enna idhu baagubali eda paaku balli merdi nee baagubali eda இப்போ எப்படி பாலா வந்தோனே நீங்க எல்லாரும் சிரிச்சு சந்தோஷமா இருக்கீங்களோ அவன் கிளம்பும் போது இதே மாதிரி சிரிச்சு எல்லாத்தையுமே ஃபன்னா எடுத்துக்கணும் ஓகே எல்லாருக்கும் வணக்கம் காட்டு பையலனா எனக்கு தெரிஞ்சு புகழா இல்லனா பாலாவா இருக்கலாம் அப்படியா கரெக்ட் கரெக்ட் பயங்கரம் வாய்ஸே கேட்கும் போது பழைய பட்டு புடவை பழைய பட்டு பாவாடை பழைய பட்டு புடவை பழைய பட்டு அங்கோஸ்தர் அந்த மாதிரி பிரம்மாண்டமா இருக்குது நீங்க பேசுறது சரியா புரியவே இல்லை அப்ப உங்களை மாதிரி பேசுவா அதாவது பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் வணக்கம் Thank you, Vaishalini, Swati, Aishwarya and Kavita for the wonderful video. Welcome. So, Dhanush. So, that is later, sir. Sir, what? Sir, do... This is Karthikana. What is Karthikana? Okay, Dhanush, so what's next?
So Afsina, yes, to run this event so successful, we need to have some backbone, right? Yes, ivlo brahmandama inda event nadakrona, definitely we need kasu pano thuttu money, without that we can't make this event a grand success. So where are we getting that from? It is definitely from our wonderful sponsors who have sponsored the entire alumni meet. So now we are going to honor our wonderful sponsors. So to call out the sponsors, I call upon Supriya and team. You call panninga edho edho pesadinga okay edhume pesadinga directly ma speech bala go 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 start. I request Mr. Bala, today's chief guest, actor comedian, to come up on the stage to honor our sponsors. நம்ம பாலானா அழகா காஃபி குடிச்சிருக்காரு. சோ அவரை நம்ம ஓகே ஓகே அவர் ஜூஸ் குடிச்சிருக்காரு. So now there is another person who is going to speak about the struggle, the efforts that he has put in. Now I call upon Kavita and Aishwarya to come on the dais to show, speak some words about our dear Bala Anna. Be still when you have nothing to say. When genuine passion moves you, say what you got to say and say it hard. Top of the noon, everyone. Vinad, it's my delight to see you all here. This is Aishwarya Vijay Kumar and Kavita Tamil Marai Selvan from Department of Management Studies. I feel immense increase in my dopamine level to put felt in front of you all to put forth an inspiring story, because storytelling is the best way and the powerful way to put forth ideas into the world today. Ore kada soltuma sir. On a good, gloomy, sunny day, in Karaikal, a sunshine was raised. Baby boss of Mr. and Mrs. Jagannathan. He dreamt himself to be a multitasker while other kids were just dreaming about buying cotton candies. He had never-ending love for dance. His motivating tuition teacher gave him a chance to perform in his school function. Undoubtedly, the jaws of the audience went down by his breathtaking performance. He built his confidence to have his foot into a show where talent was unwilling and to grant time off. But that 15 years old guy never gave up on anything he dreamt to be. Inna madri tarunathla veerargal sollakoodiya vaarthai paathinga. A famous comedian, Mr. Amudavanan, rendered his foster, which gave him little hopes. Then he moved to Chennai with trifling faith in his mind. He never grabbed even a single penny from his house except his saving of rupees 130. However, his friends helped him buy a train ticket. He faced a huge daughter to reach Chennai. Even after his efforts, he remained with tribulations. As a brownie in the table, KPY6 offered him a chance where he placed his chair as a grand title winner. The same people who rejected him congratulated for his hardship. Everyone expected him on a bigger screen, but no media even had a single interview over him. Setting as an example for the Thirukkural, Muganaga Natpadu Natpave Endru Nenjam Aganaga Natpadu Natpu. His friends helped him fly great heights. He faced a war between his mind and heart, who later found a chance to be a part of a debut movie, Junga,
which did not have greater welcome among general public. While Manam Talanda Balavai Sengutaga Nirithiya CWC Director Parthibanukku Manam Vanda thank you. He continuously entertained us with the irreplaceable moments in CWC. Star in a few movies of the directors who trusted him alone and not the talks of the haters. He proved his capability in other cool good movies, not just as a comedian nor actor, as a very good human being. He sets example for many youths these days. He looks over the orphans, takes care over the needy, and provides funds for the educating children. Now this reminds me of a quote. Remember, we are humans and still need to remain with humanity. With this and happiness with never ending and fun time. Yenada uyira uyira parandalu oorkurvi parandagadu endru elli gelanam seidha uttar unavirargal munadi paranda enna mari parangada illana kaluga endalo paravalen sonna balakku balatha karagosham. But wishing everyone a miles of smiles ahead, this is we signing, saying thank you for the patience you all held over us in the inspiring story of Jai Balan, who commonly known as Vettikili Bala. Thank you. Thank you, thank you, thank you so much. Now Bala na temba juice la kurichi ready aayidare. I think it is time to honor the sponsors. So now it's time to honor the sponsors with over to Supriya. Bonjour, vanakkam, namaste, annyeong, and salam alaikum. I would like to call upon today's chief guest, Mr. Bala, upon the stage to honor our sponsors. And also HOD of Sri Bhagwan Mahavir Jain College, head of the CADA department, Dr. B.K. Manjula, upon the dais. Mr. Sahan Naidu, lead of Bharat Advais, cousin of Naidu Group's 4th Block KGF, an alumni student of SBMJC. Physical Science Department, Mr. Kalai Chelvin, to honor our sponsors. Mr. Shashi Dara, also called as Sanna, MC Groups of KGF, an alumni student of SBMJC. Hello, sir. Hello. I would like to call upon Mr. Sidrama from Computer Science.
Hello. Hello. Thank you, sir. I'd like to call upon Head of Commerce Department, Ms. Kasturi L, upon this stage to honor our sponsor. Ms. Lataksha, an alumni student of SBM JC, lead of Akshaya Purushka, guitar of Kasturi member. Thank you, sir. I'd like to call upon Mr. Sidrama S. from Department of Computer Science upon the stage. Mr. Sujit Saran, Padmavati Playwoods and Glass, Swarnakupam Circle. IQAC coordinator upon the stage. Mr. Sujit, lead of fast BG delivery, guitar of KGF, an alumni student of SBM JC. Boys said, please. Mr. Rajesh, lead of V Mobiles and Home Applicants, Geeta Road, KGF. Huh?
I request Vignesh sir also to join the honoring karke bol rahe. Two chief guests are sitting like that only. I request Vignesh sir. May I request Vignesh sir? Vignesh sir? Abhilesh sir. Bala sir. Sir, மூணு பேரும் சேர்ந்து உங்களுக்கு ஹானர் பண்றோம்னு வேண்டிக்கிறோம். ப்ளீஸ் மூணு பேரும் வாங்க. மிஸ்டர் கபிராசன் லீட் ஆஃப் கிறிஸ்பி சிப்ஸ் கீதா ரோட் கேஜிஎஃப். I would like to call Naveen sir upon the stage to honor the sponsor. There one more teacher is there now. I would like to call upon K. Rosaline ma'am, head of life science department upon the stage. Hello. Thank you sir, I would like to call Rakesh TM sir upon the stage from physical education department. Mr. Ashok, an alumni student of SBMJC, lead of Biryani Zone, Swarnanagar KGF. Ashok. Hello. Check. This is working. Check. Okay. Hey, call the sponsors, ma. Oh, but sir, sponsors. That's all, sir. Where? Danush, you know something? Next, what are we going to be having? Yeah, tell me, Afsina. I'm sorry.
ஒரு பர்சன் நம்ம கூட இப்போ லைவ்ல ஜாயின் ஆக போறாங்க. யார் அது? You know, there's a song that keeps running in my mind when I see that person. Which song is that, Arsina? Ungala paathi sollanuna te kanna karinda ore confusion avanga alaga paathi paada education ye manase ni unakku ore PlayStation neenga irukku edam enakku ore PlayStation ore good vibration ore sensation neenga ne naanga panna porom extremely bold and beautiful Rika Sethi ma'am. Give a round of applause for the principal. Very good afternoon to one all present here. I'm here to welcome everybody present here for this grand alumni meet 2022. I would like to personally welcome Mr. Bala, who's here with us. And I regret that I'm caught up in the traffic, and I will be there. I'll be joining the alumni meet very soon. But then a very warm welcome to all the old students of Jain College who are here back to join hands with each other and also meet all of us. A very warm welcome to one of you. I hope that all of you have a wonderful time in the alumni meet here. Welcome Bala, and I wish you can bring many more smiles after hearing to what your life story has been. It's very impressive. I wish that the youngsters treat you as a role model and grow up high in their lives. Thank you very much. Have a nice time. I'll join you all very soon. Thank you. Thank you. Thank you so much, ma'am. So we are here to honor three more sponsors. Over to Tanush. So may I call Manju Videos KGF on the stage. Hello, check. Hello, hello. Hello, check. Hello, hello. May call the Palace KGF to please come on the stage. Next, AKO Bakery and Cafe KGF. Now, BALA Bakery and Cafe KGF.
Last but not least, KKECS Group of Nursing Institutions, Mr. Isaac. So, they were the wonderful sponsors who are the backbones of this event. A round of applause to our sponsors, guys. Can we have it up for our sponsors? Woo! I request the students who are here, please get down. Please maintain the decorum of the institution. We request the alumni to cooperate, please. Hello. We'll give you time for selfie, make the stage free. Only the sponsors, those who are felicitating, I request you, the faculty members and students, please make the stage free. Those who are standing behind, please make the stage free. Next dance performance, get ready. மக்களே மக்களே மக்களே, நம்ம எல்லாருமே பாலா பேசி பார்த்துருக்கோம், ஃபோன் பண்ணி பார்த்துருக்கோம், அவருடைய டைமிங்ஸ் எல்லாமே மாஸ். ஆனா நம்ம பாலா அண்ணாவை ஆடி பார்த்துருக்கோமா? How many of you guys want to see Bala Anna dancing? I request Bala Anna to kindly do some two steps with two us. Steps. Anna, two steps. Anna, 2 minutes. Last. Okay, everybody, cheer. Bala, Bala, Bala. Music. Can we have it up for Bala Anna? Come on guys, cheer up, cheer up, cheer up, cheer up. Rushing with to honor and alumni Telivasolona Namunal Manavargala Variga Varigana Varvek.
Old is gold. The old ones are still the best. Old jeans, old boots, old friends, old times and tunes. As it said, here we are to esteem the best ones, who are the exemplars of the main occasion. Beginnings are usually scary and endings are usually sad, but it's everything in between that makes it all worth living. And here we are to cherish those worth living persons. The first step towards success is taken when you refuse to be a captive of environment in which you find first yourself. Among those, here are some thriving people who have found themselves towards the first call. I request Asina to take the mic. Okay guys, there is a small change. There's gonna be a performance for Puneet Rajkumar, who's no more with us. He's a humble human being, he is a philanthropist. I request the audience to kindly stand and pay tribute, to kindly stand for 20 seconds. I request all the audience to please stand for 20 seconds to pay tribute for Dr. Puneet Rajkumar. 20 seconds of silence. I request everybody to stand. And there was a continuous massive landslide in Manipur. We had to lose our brave soldiers. So let us mourn for a minute for Dr. Puneet Rajkumar and the soldiers who have lost this life in landslide. ಬೊಂಬೆ ಹೇಳುತ್ತೈತೆ ಮತ್ತೆ ಹೇಳುತ್ತೈತೆ ನೀನೇ ರಾಜಕುಮಾರ ಬೊಂಬೆ ಹೇಳುತ್ತೈತೆ ಮತ್ತೆ ಹೇಳುತ್ತೈತೆ ನೀನೇ ರಾಜಕುಮಾರ ಮತ್ತೆ ಹೇಳುತ್ತೈತೆ ನೀನೇ ರಾಜಕುಮಾರ ಸಬಲ ತಂದು ಹಸಿಲಿಗೆ ಬಂದು ಮಲಗಿದೆ ಮನೆಯ ಮನಗಳಿಂದು ಆರಾಧಿಸರ ಜಗತ್ತನ ಆಡಿಸಿಯೇ ನೋಡು ಬೀಳಿಸಿಯೇ ನೋಡು ಎಂದು ಸೋಲದು ಸೋತು ತಲೆಯ ಬಾಗದು ಒಂದು ಹೇಳುತ್ತೈತೆ ಮತ್ತೆ ಹೇಳುತ್ತೈತೆ ನೀನೇ ರಾಜಕುಮಾರ ತಾನೇ ಉರಿದು ಮನೆಗೆ ಬೆಳಕು ಕೊಡುವ ದೀಪವಿದು ನಂದ ದೀಪವೇದು. ಥ್ಯಾಂಕ್ ಯು ಆಲ್, ಯು ಮೇ ಪ್ಲೀಸ್ ಬಿ ಸೀಟೆಡ್. Malana, this is a tribute Hello. to Puneet Rajkumar, who is no more, avaru Karnataka la irundha oru person, and he has done so much. Okay, makkale, neenga ellarume inga vandhadu purpose enna? To see Vettikili Bala Anna perform, right? Hello. Before that, பாலானா நம்மளுக்காக இங்க வந்திருக்காரு, அண்ட் அவரு வெங்கையா
Ama, Athena, so Anglican or small token of love, Kuka. May I call Jyotika and Gabriela on stage? Balana, Ungaloda fan, Ungalikaga, Ungaloda sketch, Avula Aga portrait Panirkanga. She is a student of our college and she wants to give it to you. Can we have it up for Jyotika? Anna, I want you to unwrap the gift. It is a beautiful sketch of Bala Anna done by Jyotika, extremely talented. Can we have it up for Jyotika? Not only that, ungaloda innoru fan, ungaloda theevaramana fan, she wanted to give a small gift to you. I request Gabriela to kindly come up on the stage and give the gift to Balana. Thank you, Gabriela. I hope you like the gift, Anna. Okay, so ninga ellaru ivlo nerama wait pannitu irundinga eppa pa Bala na mic edupaaru eppa pa avar panna porar. So guys, it's the most awaited moment. Now we are going to hand over the stage to none other than our hero Vetukili Bala na. வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்ன சார் டைம் சார் ரிக்வெஸ்டட்? தேங்க்யூ. அதாவது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது கேஜிஎஃப்ல திருவிழால திருவிழாவே கேஜிஎஃப்ல நடக்குது. ஸோ என்ன சொல்றதுனே தெரியல. ஆக்சுவலா வந்து நான் வரும்போது நினைச்சேன் கேஜிஎஃப் நம்ம எதுக்கு ஷோ கூப்பிடுறாரு, நம்ம பிரதர் பாருங்க பாக்குறதுக்கு சுல்தான் படத்துல ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி இருக்காரு. எனக்கு போன் அடிச்சாரு, ஃபர்ஸ்ட் போன் அடிச்சுட்டு என்ன ப்ரா எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னாரு. சரி நம்ம ஏரியாவில் யாராவது பசங்க பேசுறாங்க போல அப்படின்னு பேசியிருந்தேன். ப்ரோ நான் ஒரு ஃபங்க்ஷன் ஒண்ணு ப்ரோ வந்திருக்கேன் அப்படின்னாரு. சார் சரி இங்கே நம்ம ஏரியா கிட்ட ஃபங்க்ஷன் போல அப்படின்னு பார்த்தா கேஜிஎஃப் பண்ணாரு. கேஜிஎஃப்ல ஃபங்க்ஷனா அங்க வந்து நம்மள யாருக்கா தெரியுமான்னு பார்த்தா இவ்வளவு பேரை வந்து இங்க வந்து நினைக்கவே முடியாது. தேங்க்யூ சோ மச். ஐ லவ் யூக்கு மேல ஒரு வார்த்தை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். தேங்க்யூ, லவ் யூ, லவ் யூ, லவ் யூ, தேங்க்யூ. அதாவது நான் மட்டும் வரல, கூடவே நம்ம விக்கி சிவா வந்திருக்காரு. பெரிய கைது. ஆக்சுவலா நம்ம எல்லாருமே சந்தோஷமா வந்திருக்கோம், இவர் மட்டும் கொஞ்சம் கஷ்டத்துல வந்திருக்காரு. சொல்லிடுவா சொல்ல போறியா? சொல்ல நம்ம மக்கள் தானே. சரி சொல்லு. ஆக்சுவலா வந்து ஒரு பொண்ணை 10 வருஷமா லவ் பண்ணிட்டு இருந்தாரு. இருமா என்ன ஜோக்கே ஆரம்பிக்கல இருமா. அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி தாலி கட்ட போன நேரத்தில் பொண்ணு வீட்டுல இருந்து 3 பேர் பிரச்சனை பண்ணி கல்யாணம் நிப்பாட்டிட்டாங்க. அந்த கல்யாணமே நின்னாலும் உங்களுக்காக தான் வந்திருக்காரு. பெரிய கை தருவோம் ப்ளீஸ். அந்த கல்யாணத்தை நிப்பாட்டின 3 பேர் யாரும் இல்லை, அந்த பொண்ணோட புருஷன் 2 குழந்தைங்க. சோ அந்த ஒரு நல்ல மனுஷன். என்ன பண்றது? ஓகே ரைட். இங்க எத்தனை பேருக்கு ஃப்ரெண்ட்னா ரொம்ப பிடிக்கும்? ஆனா இவருக்கு அப்படி இல்ல, இவரு லவரோட ஃப்ரெண்ட்னா தான் ரொம்ப பிடிக்கும் இவருக்கு. இவ்வளவு சொல்றேன், எனக்கு ஒரு கேட்கலாம். ஏன்னா இங்க சைட்ல மட்டும் கேட்கும். சோ எங்க எத்தனை பேர் வந்து இவர எங்க 2 பேரும் கலக்க போகுது சீசன் 8ல பாத்துருக்கீங்க. தேங்க்யூ. சீசன் 8ல நாங்க பண்ணவே இல்லை, பட் இருந்தாலும் ஒரு பேர் பாத்துருக்கீங்க. தேங்க்யூ. அந்த 2 பெண்கள் எங்க? 2 பெண்கள் கத்திஜா கண்மணி. தோ இவங்கடா பாப்பா பாவம் பந்தல் துணியில காஸ்டியூம் தேச்சு போட்டுட்டு கண்டபடி என்னை பத்தி பேசிக்கிட்டே இருக்கு. கடைசியில யாருமே அதை காதல வாங்கல, பட் சூப்பரா பேசுறீங்க மேடம். எப்ப அவங்க கூட விட்டுருப்பா விஜய் சேதுபதி ராம்போ ஒருத்தர். ஆக்சுவலா காத்து அவங்க ரெண்டு காதல் பாட்டு விஜய் சேதுபதி போல அந்த படத்துல நினைச்சு ரெட்டின் கிங்ஸ்லி ஆனா மாதிரி இருந்துச்சு. கலகிடுங்க பிரதர், அந்த ஹேர் ஸ்டைல் அல்டிமேட். என்ன மேடம் பயங்கரமா பண்ணீங்க. நீங்க சொன்னது வந்து எனக்கு ஹார்ட்ல பைபாஸ் செஞ்சுட்டே பண்ணலாம் போல அந்த அளவுக்கு அன்பு அட்டாக் ஆயிடுச்சு.
Thank you so much. Performance aranjilama. Okay. Nama enga ponala keka kuda chinna senses da. Ama senses idu ketralam. Kandipa adha adha nama Jain college pathi sollila ummele. எங்க காலேஜ்ல வந்து நான் காலேஜ் படிக்கல, இவர் காலேஜ் படிச்சாரு. நான் காலேஜ் படிக்கல, டுட்டோரியல் காலேஜ் தான் படிச்சேன். டுட்டோரியல் காலேஜ் படிச்சாப்ல. சோ அங்க வந்து பேரண்ட்ஸ் மீட்னா தான் வந்து அவ்வளவு கூட்டம் இருக்கும். முதல் முறை அலுமினி மீட்டுக்கு வந்து இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்க காலேஜ் வந்து ஜெயின் காலேஜ் தான். சோ உண்மையிலே ஃப்ரெண்ட் எல்லாம் பாக்கிறது அவ்வளவு சந்தோஷப்பட்டு ஜாலியா இருப்பீங்க. நம்ம சர்வே ஆரம்பிச்சலாம். அந்த சர்வே எடுத்து ஆகணும் அப்புறம். ஆமா, எங்க போனாலும் நான் கேக்குறேன், இளைய தளபதி விஜய் சார் ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? ஓகே ஓகே ஓகே, சூப்பர். உலகநாயகன் கமலஹாசன் சார் எத்தனை பேர் இருக்கீங்க? சூப்பர் ஸ்டார் ரஜினி சார். சரி ஓகே, நாங்க வந்து எந்த இடத்துக்கு போனாலும் வந்து ஒரு சர்வே எடுத்துட்டு இருக்கோம். இங்கேயும் சர்வே எடுத்தலாம். தலைக்கு ஃபேன்ஸ் அதிகமா, தளபதிக்கு ஃபேன்ஸ் அதிகமா, நாங்க சர்வே எடுத்துட்டு இருக்கோம். யார் வாய்ஸ் பேசும்போது யாருக்கு சவுண்டு கிளாப்ஸ் அதிகமா வருதோ அவங்களை தான் ஃபேன்ஸ் அதிகம் பார்த்தலாம். பார்த்தலாமா? ஓகே, பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் தலையை கூப்பிடலாமா, தளபதியை கூப்பிடலாமா? தலையை கூப்பிடணுமா, தளபதியை கூப்பிடணுமா? அந்த அக்கா அவங்க ஹஸ்பண்ட கூப்பிடலான்னு சொல்றாங்க. ஏன் மேடம், சீக்கிரம் வீட்டுக்கு போகணும், மழை வர மாதிரி இருக்கான். சரி ஓகே, ரெண்டு பேரையும் கூப்பிடலாம். யார் வந்து கிளாப்ஸ் சவுண்ட் அதிகமாக அவங்க தான் ஃபேன்ஸ் அதிகம். ஓகே கூப்பிடுறேன். சரி, நான் ஒருத்தர் கூப்பிட்டு வரேன். ஓகேவா? என்னப்பா திருவிழா நாடகம் பாக்குற மாதிரி பாட்டீங்க. சிறப்புப்பா, சிறப்பு போயிடலாமா? கூட்டு வாங்க, தளபதியை கூப்பிட்டு வரேன். என் நெஞ்சில் குடியிருக்கும் ரசிகர்களுக்கும் பேரியர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என் ஊரிலும் மேலான நண்பா நன்றி எல்லாருக்கும் வணங்கினா. நான் உங்க ஃப்ரெண்டை கூட்டு வந்துடுறேன் சார். ஹலோ, என்ன சொல்ற, நம்ம கொண்டாட்டி கம்முனு மச்சிரிச்சு கும்முனு இருந்தா வாழ்கசுமா ஜம்முனு இருக்கணும்டா. தம்பி மயில் பாகனோ வெளியேட்ட இழுத்து மூடுறா, பயமா இருக்கா? இதுக்கப்புறம் என்ன பயங்கரமா இருக்கணும்டா. பேரு தூக்கிட்டு பொண்டாட்டி பேர் நிறைஞ்சனா. அப்படியே ரெசியூம் கொடுத்தீங்க, ஜெயின் காலேஜ்ல ஹாஸ்டல் டாரன் ஃபர்ஸ்ட் காலியா இருக்க போட்டுடலாம். உண்மையிலேயே பல உங்களுடைய படம் வலிமை பார்த்தா பைக் ஸ்டண்ட் எல்லாம் காலை கிடைக்கு. தளபதி, நான் கூட உங்க படம் பீஸ்ட் பார்த்தேன், சும்மா வேற லெவல தெருக்கி விட்டுருந்தீங்க. கண்டிப்பா, ஆனா ஒன்னு மட்டும் இங்க சொல்லிக்கிறேன், இங்க தலைக்கும் ஃபேன்ஸ் இல்ல, தளபதிக்கும் ஃபேன்ஸ் இல்ல, தல தளபதி ரெண்டு பேருக்குமே ஃபேன்ஸ் அதிகமா இருக்காங்க நண்பா. தேங்க்யூ சோ மச் நண்பா, பை பை பை. என்னப்பா தானா பாட்டு பாடுறப்பா? சரி, நம்ம ஊர் பேனா பண்ணினு பாடுறப்பா. சரி, அடுத்து அவங்கள்ட்ட கேட்போமே. இதுக்கப்புறம் அவங்க சொல்ற நாங்க மத்த காலேஜ் கூட நாங்களே பண்ணுவோம், நீங்க கேளுங்க பண்ணலாம். யாருப்பா? அடுத்த ஃபங்க்ஷனுக்கு புகழே கூப்பிட்டு வரேன் கண்டிப்பா. இப்போ பேன் டேஸ்ட் ரெண்டு பேரும் கூட்டலாம். பேன் பண்ணலாமா? இங்கே இங்கே பண்ணலாமே, பண்ணலாம்ப்பா. ஓகே, நான் ஒருத்தர் கூட்டு வரேன், நீங்கள் இந்த ஊர் பேர்ல இருக்கிற கூட்டு வாங்க. ஆ ஓகேப்பா. ஓகே, நான் கூட்டு வரேன். நான் புஷ்பா கூட்டு வரேன். ஆ புஷ்பா, புஷ்பா நான் ஃப்ளவர் நினச்சிங்களா? சைல்டா? ஆனால் இங்கே எப்படி இல்லை, ஜெயின் காலேஜ் பசங்கன்னா ஃப்ளவர் நினச்சியா? சைல்டா சார், இந்த ஊருக்கு பேர் வச்சு ஒரு பயங்கரமான படம் வந்திருக்கு சார். உங்க நம்பி தான் கூட்டு வர. நான் மாத்தி சொல்லுவா, யாரோ பத்து பசங்க பொண்ணு அழகா இருக்க காலேஜ்ல இது இருக்கிற மொத்த பசங்க பொண்ணு அழகா இருக்க காலேஜ் ராஜு ஷூக்கு பாலிஷ் போட்டாதான் எனக்கு ஒரு பண்ணு கிடைக்கும் தாய். அந்த பொண்ணு கிடைக்கணும், நீ நல்லா படிச்சிருக்கணும், பின்னாடி வர. ஓகே, தேங்க்யூ சார். ரெண்டு பேர் வந்து போயிட்டாங்க. இப்ப வந்து இன்னும் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம். வேற மாதிரி இங்க எத்தனை பேர் ஷோ காட்டீங்க சார், ஃபேன்ஸ் இருக்கீங்க? ஓகே, மக்கள் செல்வன் ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்க? சரி ஓகே, ரெண்டு பேரும்
ரெண்டு பேர் அட் டைம்ல. ஆமா ஆ ஹலோ ஹலோ நான் கேக்குது. ரெண்டு பேரே கூப்பிடல. அடே அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க, நம்ம மைக் இங்க ஆடியோ கட் ஆகுது. ஆமா ஆமா கொஞ்சம் லைட்டா சின்ன கேப் விட்டால் போதும். ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. ரெண்டு பேரும் கூப்பிடலாமா? ரெண்டு பேரும் கூப்பிடலாமா? சரி. அப்படின்னா இப்ப வந்து எஸ்கே சிவகார்த்திகன் வந்து இந்த அதி இது ஹோஸ்ட் பண்ணார் இல்லையா? ஆமா ஆமாமா ஆமாமா. ஐயோ அந்த சிவகார்த்திகனை கூட்டு வந்துடுறேன் நான். ஓகே நான் விஜய் சேது சார் கெஸ்டா வராரு. ஆ ஓகே ஓகே நீங்க ரெடி பண்ணுங்க. ஹாய் ஹலோ வணக்கம், இது எஸ்பிஎஸ் முக்கோணம் சந்தை வழங்கும் மாத்து ஈட்டு ஏப்பு. ஸோ லிஃப்ட்டை திறந்த உடனே உங்கள் டைம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதான் லிஃப்ட்டுக்கு ஒரு காமெடி பர்ஃபார்மன்ஸுக்கும் அதை பார்த்து நீங்கள் சிரிக்கக்கூடாது, இந்த மாதிரி ஜாலியாக இருக்கணும். ஓகே நீங்களா கை தட்டிங்கன்னா அவர் வந்துடுவார், கை தட்டுங்க. எவ்வளோ நேரம்ப்பா பக்கத்தில் என்னைக்கு என்கிட்ட உள்ள வந்து சொன்னியோ, ஆனால் என்ன வாழ்க்கை ரொம்ப அழகாக மாறுச்சு. இந்த காலேஜில் ஓவரா மேக்கப் போட்டுக்கிறது நீ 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 இன்னைக்கு அலுமினிய வீடு தெரிஞ்ச ஆறு பேர் காஸ்டியூம் கடை வாங்கி போட்டு வந்துருக்கிறது நீ பண்ற மாதிரி கூட்டு நடிச்சு மொபைல் ரியாக்ஷன் வேற மாதிரி பண்ணிட்டு இருக்கிறது நீ. ஆனா உனக்கு சொல்லுங்க, ஐ லவ் யூ டு, ஐ லவ் யூ டு, ஐ லவ் யூ டு. இதை தெரிஞ்சுதான் நான் மக்கள் செல்வம் பண்ணியிருப்பேன். இருப்பா இந்த மாதிரி பண்ணி போனோம் கலாசல ஒரு புது வாய்ஸ் இந்தியாவிலே வந்து முதல் முறையா சொல்லுவாரு, சொல்லுங்க. பஸ் ஸ்டாண்டு பாத்ரூம்ல பத்தனை வாய்ஸ் இருக்காரு, அதை சொல்லாதப்பா, வாய்ஸ் எடுத்து சொல்லுப்பா. பயங்கரமான வாய்ஸ். நான் ஒரு கூ மட்டும் தரம்புறார் பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ், நீங்க கண்டுபிடிக்கிறீங்க. இவர் வந்து யாருன்னா இவர் பேசுற வாய்ஸ் வந்து தமிழ் சினிமால இருக்கிற லீடிங் காமெடி இப்போதைக்கு. அவரா? ஆமா. ஓகே ஏங்க, நானா இல்லைங்க, தமிழ் சினிமால இருக்கவருங்க. இருமா அடுத்த வருஷம் பாலாமா? ஏமா நீ வர பாலாமா? ஆ ஓகே. அட இருமா, ஏமா நீ வேற கஷ்டப்பட்டு சொப்பு மூக்கா, எங்க வந்து கொஸ்டின் கொடுத்துக்கிற இருக்கு எல்லாம் தெரியல. நம்ம மக்கள் கேஜிஎஃப் வீட்டுக்கு போனா யாராச்சும் லவ் பண்ற சொல்ற அப்பா, அத்த பண்ணதா கயம்னு சொல்ற அம்மா, பேர குழந்தை பாக்கணும் சொல்ற பாட்டி, இந்த டச் எல்லாம் தாண்டும் கேஜிஎஃப்க்கு வந்தா அவங்களே ஏகமா பாக்குற ஆண்டிங்க. ஆனா அவங்கலாம் ஒண்ணே வந்தா சொல்லுவா, காட்டுனா மேந்திரம் தான் கட்டுவேன். என்ன சொன்னீங்க? அவர் சொல்லுவார், அது விக்னேஸ்வரர் உங்களை மரத்தில் கட்டுவார் தம்பி, அவர் சொல்லுவார். அது சரி, அதெல்லாம் கட்டுவோம். யார் வாய்ஸ் இது? யார் வாய்ஸ்? மகேஷ் பாபுவா? ஒரு பெரிய கைதல் யோகி பாபு கைதல் கொடுங்க. சிறப்பு, சூப்பராக கண்டுபிடிச்சாங்க. இப்போ டாக்டர் படம் எத்தனை பேர் பாத்தீங்க? அந்த படத்தில் வருவார், அவர் வாய்ஸ். அவரும் பேசிட்டு மாசிங்க. ஏமா நல்லா வியாபாரம் பாட்டினா உனக்கு, நீ டவுட் பண்ண திருஷா கூட்ட முடியும். சும்மா காண்ட எத்தனை கோமதி அக்கா வல்சா சொல்ல போகுது, கோமதி அக்கா. ஆனா இது யார் வயசு? சிறப்பு. ஆனா நீ பிரியங்கா மோகன் மாதிரி இருக்கமா? ஆனா சொல்லல, இந்த பொண்ணு எந்த பொசிஷனால நம்பும்னு சொல்லிட்டு. தேங்க்யூ. ஓகே இப்ப உள்ளே போச்சுல, ஒரு ஸ்பூஃப் அதை பண்ணுமா? இங்க
ஓகே, அதுல வர ஒரு சீனை வந்து 35 seconds ஸ்பூஃப் பண்ணும். ஒன்லி 35 seconds. ஓகே, தேவசேனா வந்து கோயிலுக்கு போங்க, அவங்கள்ட்ட சில பேர் தப்பா நடக்க முயற்சி பண்ணுவாங்க, விரல வெட்டிடுவாங்க. இது வந்து பாகுபலி சொல்லுவாங்க. இந்த சீன் பாத்துறீங்களா? யாரும் பாத்துருக்காங்க? இந்த சீனை நம்ம பண்ண போறோமா? இந்த சீனை நம்ம 40 seconds பண்ண போறோம். ஓகே, நான் யாரு பாகுபலி? நான் பாகுபலி பண்ணா பாத்ரூம் பள்ளி மாதிரி இருக்கும். பேட்டரி நான் பண்ணல, நீங்க அவங்களே ஆரோக்கிய பால அம்மா மாதிரி அமைதியா நிக்கிறாங்க. அக்கா வேணாப்பா, அவங்க பாரு, கல்யாண வீட்டுல கல்கண்டு கொடுக்க மாதிரி அழகா இருக்கீங்க நீங்க. ஜோதிகாவா? ஜோதிகாவா? அவங்க அவங்க அனுஷ்கா பண்ணலையா? வேணா வேணா விட்டுருங்க, எனக்கு தோணுது சொல்ல. பார்ட் ஒன்ல ஒரு தமிழ பண்ணிட்டு இல்ல, அந்த பையன் அமாவாசை சுத்திர பூசணிக்க மாதிரி இருக்க. பின்னாடி இருக்காங்க. சரி, இந்த இடத்த அந்த பாகுபலி அரண்மனை மாதிரி நினைச்சிக்கலாம். ஓகேங்களா? நான் அந்த கதைக்குள்ள எடுத்துட்டு போறேன். பாகுபலி அரண்மனை காட்சி 1. என்ன நடந்தது தேவசேனா? தேவசேனா, பாகு சொல்லுங்கள். அது என்ன சலங்கை சத்தம் பாகு? அதே பாகுபலி அரண்மனை காட்சி 2. என்ன நடந்தது தேவசேனா? தேவசேனா, என்ன நடந்தது? பெண்கள் அனைவரும் வரிசையாக நடந்து கொண்டு சென்று கொண்டோம். அப்பொழுது பயணிகளை கனிவான கவனத்திற்கு வண்டி என் 12:09 பெண்களும் தப்பாக மூடினாலும் விரல்களை கட்டிஸ்தானோ? நீ செய்தது தவறு. ஏன் பல்லா பல்வால் தேவா? பெண்கள் மீது கைகளை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையாய். ஓகே, என்ன ஜோதிகா? சும்மா தேங்க்யூ ஜோதிகா. ஜோதிகா மேடம் ஜோசியம் பாக்குற கிளி மாதிரி ஹாப்பி ஆயிட்டாங்க. ஓகே, அதாவது குஷி படத்துல வந்து ஒரு சீன் வரும். எந்த சீனை மறந்தாலும் இந்த சீனை மறக்க மாட்டோம். மொட்டை மாடியில வந்து இந்த புக் படிக்கிற சீன். நாலாம் சீன் பார்த்ததே கிடையாது. என்னது நாலாம் சீன் பார்த்ததே கிடையாது? இருந்தாலும் அந்த சீனை பார்க்கணும் சொல்லி தியேட்டர்ல பாப்கார்ன் போடுற வேலைக்கு சேர்ந்தோம். ஓகேவா? அந்த சீனை வந்து நம்ம விஜய் சார் ஜோதிகா மேடம் பண்ணிருப்பாங்க. ஆனா இங்க வந்து எப்படின்னா எம்ஜிஆர் சாரும் சரோஜாதேவி மேடம் பண்ணி அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும். ஆமா, நானே ஒரே 20 seconds பண்றேன். ஓகே பண்ணுங்க. ஓகே, கோபால் கோபால், மஞ்சத்துக்கே படியில் இருக்கிற உங்களுக்கு எப்படி ஒரு நிலைமை? நீங்க இடுப்ப பார்க்கல, நீங்க இடுப்ப பார்க்கல. லதா, நான் ஏழைகளோட அடுப்பை தான் பார்ப்பேன், பெண்களோட இடுப்பெல்லாம் பார்க்கவே மாட்டேன். கோபால், சைடாங்கில உட்காந்து நீங்க பார்த்ததை நான் பார்த்தேன். நான் பார்க்கல. நீங்க
பாத்தீங்க நான் பாக்கல அப்ப இந்தாங்க பாத்துக்கோங்க கோபால். எதிர்பாராதீங்க ஓகேவா? ஓகேவா? என்னப்பா சாப்பா இங்க இருந்து ரெக்கார்ட் டான்ஸ் பாரு லோங்க லோகத்து பாக்குறோம் இங்க இருந்து போய் பெர்ஃபார்ம் பண்ணுறா அந்த பொண்ணுட்ட ரைஸா பேசுனுங்கிற நீ ஓகே ஓகே நீங்க வந்து சூர்யா சாரை கூட்டு வாங்க அப்படியே இருக்கும் வாய்ஸ் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்கும் வணக்கம் நாதாவுக்கு சூர்யா மாற்றம் ஒன்றுதான் மாறாதது சூவா சாட்சி நாராது சிங்கத்தை போட்டோல பாத்திருப்ப டிவில பாத்திருப்ப கூண்டுல பாத்திருப்ப சார் அந்த படத்தை கேட்டிவில தான் பாத்திருக்காரா தெரிஞ்சதா பேசுறோம் ஓகே அடிச்சா ஓடிட்டன் போயிட்டா தம்பி இந்த செருப்பு கொஞ்சம் கைட்டா அவன் திரும்ப மாட்டான் ஏ மாச பயமுறுத்துங்க ஒரு மீன் ஓட ஒரு மீன் உருங்க காத்திருக்குமா கொக்கு அப்படி ஓரமா போய் முக்கு நான் பொண்ணு கூட பசங்க பண்ணிக்கிறேன் ஒரு நிமிஷம் இந்த ஷர்ட்டை கேட்டதோ எயிட்ட வீட்டு கொடியில இருந்து சார் இந்த பேண்டை கேட்டது பக்கத்து வீடு ஆண்டி வீட்டுல இருந்து த்ரீ டைம்ஸ் பெட்டர் சூப்பரியர் குவாலிட்டி தேங்க்யூ சார் மழை வர மாதிரி இருக்கு சார் இல்ல ஒரு நிமிஷம் என்ன சொல்லி கூப்பிட்டா ரோலெக்ஸ் கால் பி சோ ஓகே சார் ஓகே சார் ஓகே சார் தேங்க்யூ சார் கடைசி அவரோட சொல்லிக்கிறேன் தேங்க்யூ சார் இங்க மழை வர மாதிரி இருக்கு இல்லையா ஆமா சார் உங்க எல்லாரும் வீட்லயும் மழை பெய்யும் ஆனா எங்க வீட்டுல போட்டுதான் ஜோடு மழை பெய்யும் ஏன் உங்க வீட்டுல ஜோடு மழை பெய்யுது ஐயோ ஜோதிகா எங்க இருக்காங்க ஜோதிகால பாதிக்கா தான் இங்க ஜோதிகான் எஸ் எஸ் சொல்லிடுறா ஓகே ரகுவரன் சார் கும்பலாமா ஓகே ரெண்டு பேரும் கும்பலாம் என்னைக்குமே எவருக்கு சூப்பர் ஸ்டார் ரகுவரன் ஓகே ஃபர்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் கும்பலாம் ரகுவரன் சார் கும்பலாம் ஓகேவா ஓகே கபாலி நேரம் கும்பலாமா எங்க வேணா கூப்பிடலாம் ஓகே நான் கூப்பிடுறேன் எந்த சூப்பர் ஸ்டார் வேணும் உங்களுக்கு தெலுங்கு சூப்பர் ஸ்டார் மகேஷ் பாபு ஓகே பொங்கலுக்கு கிடையாது செலவுக்கு பெட்ரோலுக்கு யாரு செட்டிங்கா ஒரே ஒரு கட்டிங் தான் இருக்கு நஷ்டம் இருக்கீங்களா சரி ஓகே சரி ஏன் சார் அவனை இமே மேல போறீங்க என்னன்னு சொன்னா 700 பேர் சிரிப்போம் இமே மேல எதுக்காக போற அப்படி சொல்லி கேட்டீங்கதா அங்கே போனா சாந்தி கிடைக்கும் நல்லா இருப்பாங்களா தேங்க்யூ சோ மச் நன்றி வணக்கம் தேங்க்யூ போடா இப்ப நான் அவரை கூட்டு வரேன் ஓகே ஹீரோ வந்தாரா வில்லன் வரல ரகுவரன் ஓகே ஏ தம்பி தம்பி இந்த அவசரத்துல ஆயுதம் குத்திட்டியா தேங்க்யூ சார் கவரிங்கா கோல்டா கவரிங்கா இல்ல இல்ல போற வழியில இருந்தால் டோல்கேட் காசு கட்ட முடியாது அடமானம் வச்சாலும் வச்சிருவோம் இல்லப்பா கேஜிஎஃப் நாளே கோல்டு ஃபேமஸ் கோல்டா தான் இருக்கும் அது பரவாயில்ல தம்பி இது நான் எக்ஸ்ட்ரா போட்டு அருணா கேர யூஸ் பண்ணிக்கிறேன் லவ் யூ தம்பி சர்வன் லவ் யூ பா உன் பேரா சர்வன் தேங்க்யூ ரகுவர நட்டர் ஏதோ ஜெயின் காலேஜ் பசங்க மேல கைய வைப்பேன் சொன்னியா நான் எங்க சார் சொன்னேன் ஏய்
ஜெயின் காலேஜ் பசங்க மேல ஒரு சுண்டு விரல் பட்டு சீல்வை. தெரியுமா என்ன சார் பண்ணுவீங்க? என்ன பண்ணுவோம் தெரியுமா? சொல்லுங்க சார். பாம் வச்சிருவோம் பாம். சார் நீங்க வேற அடிக்கடி சதி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க பாத்துக்கங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். ஆண்ட்ரோ எங்க பக்கத்து தோட்டக்கார மாதிரி ஆயிடுச்சு கத்தி கத்தி கத்தி. தயவு செய்து பிளீஸ் எல்லாருக்கும் வணக்கம் பாய். ஓகே அடுத்து அடுத்து நித்யானந்தாவா? நித்யானந்தாவா சூர்யா சாரா பிறந்திருப்பதானப்பா பேசுற ரொம்ப ஈஸி ரெண்டு வயசு ரொம்ப ஈஸி. ஸ்ருத்திகா வாய்ஸ் எப்படின்னா நீங்கள் நார்மலாக வந்து நார்மலாக பேசும்போது இந்த பீஸா ஃப்ரீசருக்குள்ளே மாட்டிப்பாங்களே அதில் மாட்டிக்கிட்டீங்கன்னா வாய்ஸ் ஈஸியாக வரும். இப்போ நார்மலாக நடந்து போயிட்டுருக்கீங்க சுத்தா வரீங்க பாப்பா. ஆ இப்போ நார்மலாக நடந்து போயிட்டுருக்கீங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பீஸா பீஸா தரங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சார் ஜெயின் காலேஜ் பசங்கள்லாம் ரொம்ப நல்ல பசங்கள் சார். சார் ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், உண்மை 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 ரொம்ப பிடிக்கும் ஜெயின் காலேஜ் பசங்களே. இது இவங்க அவங்க அப்படியே வித்திலேக்கா அப்படியே ஆப்போசிட்டு இந்த சாம்பாருக்கு ஊற்றுற கவரை திறந்துட்டு அது உள்ளே ஒரு வாயை வச்சு பேசுகிறீங்க அவங்க வாய்ஸ் ஈஸியாக வரும். இப்போ நான் கேட்குறேன் பாருங்க, நார்மலாக பேசுகிறேன். ஹாய் எப்படி இருக்கீங்க? இப்போ சாம்பாருக்கு ஓப்பன். ஹாய் எல்லாரும் அப்படியே இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாவ் கேஜிஎஃப்ல இவ்வளோ பேரா, வாட் அ சர்ப்ரைஸ். இவ்வளோதான் அவங்க வாய்ஸ். ரெண்டு பேர் வாய்ஸ். எனக்கு எனக்கு ஒரு வாய்ஸ். புகழ் அடுத்த நான் கூப்பிட்டு வரேன், கண்டிப்பாக கூப்பிட்டு வரேம்மா. இல்லை இல்லை சிவாங்கியா, சிவாங்கி வாய்ஸ் பண்ண. சரி ஓகே அந்த பாட்டு பாடலாம். ஸோ சிவாங்கி வாய்ஸ் வந்து ரொம்ப ஈஸி. அதாவது நீங்கள் சாப்பிட்டுட்டே இருக்கும்போது பேசிகிட்டே இருக்கும்போது திடீர்னு குலோப்ஜாமன் உள்தொண்டையில் மாட்டிக்கிச்சுன்னா அவங்க வாய்ஸ் வருமே, அதுதான் வாய்ஸ். நான் நார்மலாக பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ குலோப்ஜாமன் உள்ளே போய் மாட்டிக்கிட்டு ஐயா மைக்கு ஐயா மைக்கு கொஞ்சம் போட்டு விடுங்க ஐயா. ஹலோ ஓகே மைக் நல்லா இருக்கு. ஓகே லாஸ்டா ரெண்டு வாய்ஸ் பாட்டா. அர்ஜுன் தாசா, அர்ஜுன் தாஸ் அர்ஜுன் தாசா. அர்ஜுன் தாஸ் கேட்கலாம். அர்ஜுன் தாஸ் பேசுறீங்களா? யாருக்கு? உலகநாயகனா? கமலசாவா? யார்? புகழ் அடுத்தபடி கண்டிப்பா வருவாரு, நான் கூட்டு வரேன் கண்டிப்பா. இல்ல இல்ல புகழ் வாய்ஸ் தான் பேசக்கூடாது, அடுத்த வருஷம் புகழே வருவாப்ல. கண்டிப்பா வருவாப்ல, டோன்ட் வரி. கண்டிப்பா வருவாரு. ஸோ இந்த வாய்ஸ் பேசுங்க. லாஸ்டா வந்து ரெண்டு வாய்ஸ். ஜிபி முத்து, ஜிபி முத்து. இளைய நண்பர்களே கேஜி ஃபோர் சோடு சொன்னாங்க. இல்ல செத்த தலைவரே, யாரோ பேப்பர் ஐடி இல்ல கூத்தடி குத்தம் வேட்டிக்குள்ள வெடி வெடிக்கா தலைவரோ. என்னடா பேஜில போய் பேஜில போய் செத்தவரே. இல்ல வரட்டுமா? பயில பயில பயில. இப்ப அவர் வந்து போயிட்டாரு. லாஸ்டா ரெண்டு வாய்ஸ். கடைசியா நான் ஒரு வாய்ஸ் பேசிடுறேன், நீங்க என்ன டிசைட் பண்ணிக்கோங்க. மாக்கா பாசா வாய்ஸ் கண்டிப்பா அவரே கூட்டு வரலாம். லாஸ்டா ஒரு வாய்ஸ் வந்து நாங்கள் இங்க போல பேசுறதுதான். என்னைக்குமே எல்லாருடைய சூப்பர் ஸ்டார், இந்திய மக்களுடைய சூப்பர் ஸ்டார் அப்துல் கலாம் ஐயா வந்து இங்க பேசுறது சொல்லி பார்த்தோம். That is every citizen in India is every citizen of the world. That means யாதும் ஊரே யாவரும் கேளீர். நம் தூக்கத்தில் வருவது கடவு கிடையாது, நம்மை தூங்க விடாமல் செய்வதுதான் கடவு. ஸோ மாணவர்கள் அனைவரும் கனவு காண வேண்டும், வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும். தேங்க்யூ அண்ட் ஜெய் ஹிந்த். தேங்க்யூ. ஓகே இப்போ லாஸ்ட்டாக வந்து பாட்டு கேட்டாங்க. ஸோ இங்கே எத்தனை பேர் யுவன் சார் ஃபேன்ஸ் இருக்கீங்க? ஓகே
யுவன் சார். யுவன் சார்னாலே வந்து நான் வந்து ஒன் சைட் லவ் பண்ற பசங்க நிறைய பேர் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தேங்க்யூ, தேங்க்யூ ஸோ மச். அதாவது நான் வந்து எனக்கு பிடிச்ச பாட்டை வந்து லைட்டா லிரிக்ஸ் மாற்றி ஒரு பாட்டு நான் பாடுவேன். அதாவது இதுவரை பாட்டு கேட்டீங்களா எல்லாரும் பாடலாம் ரெடியா? இதுவரை இல்லாத உணர்வு உதயத்தை உண்டாக்கும் நினைவு மனதினை மண்ணோடு புதைத்திடும். நம்பாதே காதல் என்றால் கால் டாக்ஸி மாறி பொண்ணுங்க எல்லாம் போவாங்க ஏறி பசங்க எல்லாம் டயரு மாறி தெஞ்சி போவாங்க நாரி. என்னோட தான் இருந்த லவ் கொடுத்தேனே வாரி அது புரிஞ்சாக்க சரி பசங்க தப்பா எதுவும் பண்ணிருந்தா பொண்ணுங்க சோ சாரி. தேங்க்யூ, தேங்க்யூ சோ மச், தேங்க்யூ. டான்ஸா? I requested all the students come down. Please don't come onto the stage, students. Okay, last கடைசியாக இறுதியாக இறுதியாக ஒரு டான்ஸ் போட்டு முடிக்கலாமா ஜாலியா? ஓகே தனுஷா, சரி ஓகே தனுஷ் பண்ணுங்க. சரி தனுஷ் சார் பேசலாமா? ஓகே அதாவது ஐயோ அவர் வச்சிருங்க, தனுஷ் ஆவார், அவர் வச்சிருங்க. ஆக்சுவலா தனுஷ் சார் என்ன மாறிலேருந்து கூப்பிட்டுனா அதுக்கு அவர் தர கூப்பிடுவாங்க. ஓகேவா? ஓகே தனுஷ் சார் கூப்பிடலாமா? தனுஷ் சார் கேட்கறாங்க. தனுஷ் சார் பேண்ட் எத்தனை பேர் இருக்கீங்க? ஓகே இது ஆக்சுவலா ஓகே பேசலாம் ரெடியா? விஐபி மாறி அசுரன் எல்லாமே கலந்து பேசலாம், எல்லாத்தையும் கலந்து வாங்க. ஒருத்தவர் தூங்கி நீங்க சொல்ல ஒரு கொசு வந்து கடிக்கணும், ஏன் அந்த கொசு பிற வராது. ஒரு நாள் கடிக்க சொல்ல பட்டச்சா பொட்டு போயிடுவேன். ஒரு நாள் சிதம்பரம் நீ லவ் பண்ணாத பொண்ணோட அம்மா அப்பா உன்னை பிரிச்சிருவாங்க, கல்யாணம் பண்ணாம சந்தோஷத்தை கெடுத்துருவாங்க. ஆனா மொரட்டு சிங்கிளா இருந்தவன் யாராலும் எதுவும் பண்ண முடியாது சிதம்பரம். சூப்பர் சூப்பர். இப்போ வந்து கடைசி அதாவது ஒரு எல்லா மக்கள்லாம் டான்ஸ் கேக்குறாங்க, ஸோ டான்ஸ் ஆடிட்டு ஓகே டான்ஸ் ஆடலாமா? என்ன பாட்டு ஆடலாம் அல்லாமா? என்ன பாட்டு கானா பாட்டா? சரி பாடலாம் கானா பாட்டு, பாடிட்டு அப்புறம் ஆடலாம். அப்போ பாடிட்டு ஆடிடுங்க, பாடி முடிச்சாலும் என்ன பாட்டு வேணும் கானா பாட்டு? சரி ஓகே என்ன பாட்டு சொல்லுங்க பாடலாம். என்ன படம் பாருங்க? மைமாவா? என்னப்பா என்ன பாட்டுப்பா? ஓ சொல்ற மாமாவா? ஏய் என்னப்பா பத்தல பத்தல கேக்கல பத்தலையா? கண்டிப்பா இல்லப்பா. அண்ணா பத்தல பத்தல பிரைவேட் பார்ட்டி, ரெண்டு பாட்டு எடுத்து வச்சுக்கணும். பிரைவேட் பார்ட்டி, பிரைவேட் பார்ட்டி, பத்தல பத்தல சவுண்ட் பத்தல நினைக்கிறேன். ஓகே போயிடலாம், ஓகே போயிடலாமா? ஆ ஓகே. அதாவது என்ன கேட்டாங்க? கானா பாட்டு மறந்தே போன, சாரி எப்படி போல கானா பாட்டு. என் மைமா பேரு தாண்டா அஞ்சல அவன் பட்டுன்னு பூந்துட்டாண்ட நெஞ்சில உன்னாண்ட தான் நான் வந்து கெஞ்சல ஆனா மாட்டின்னு தவிக்கிறேன் லவ்ல தக்காளி பழமா புழிஞ்சிட்ட என்ன மனச மீனாட்டம் ஆஞ்சிட்ட பொண்ணு புசுன்னு சீர நாகினி போல தலுக்கா சுத்து வேண்டி ஓம் பின்னால குடுகுடுன்னு ஓடி வாடி நீதா எனக்கு வேணும். கண்ணை மூடி திறந்து பார்த்தா ஜீபூம்பா காணோம் சில்லாக்கி சில்லாக்கி நான் சீனு விட்டா ஜிலேபி மாமா கிட்ட. என்ன பாடு என்ன பாடு ஃபஸ்ட்டு? பிரைவேட் பார்ட்டியா?
பிரேயர் பண்ணி இன்னொரு பாட்டுக்கிறாங்க என்ன பாட்டு ஊ சொல்றியாவாம் ஊ சொல்ற எப்படி எங்க ஆட முடியும் ஆனா எங்களை ஆட விட்டு ஊ சொல்றியாவாமா நீ பாக்கணும் ஆசைப்படுறீங்க பேர் ஜோதிகா மட்டும் பத்தாது கீர்த்தி சுரேஷன் வேணும் மேடம் பிளீஸ் வாங்க கண்டிப்பா பாட்டு போடுங்க ஆடே பாட்டு போடுங்க ரசிகர் ஆடைக்கு இறங்க இதோ அவனா நாடகம் கூப்பிடுறோம் கேஜிஎஃப் சிம்ரன் அரபி குத்து போட சொல்லுங்க அரபி குத்து போட சொல்லுங்க அரபி குத்து ஆன வேற பாட ஆடலாமா புல்லட் ஆடுமா கமான் பே பேலட் கோஸ்டார் பே புல்லட் அண்ணா மேடம் வேற லெவல் மேடம் நீங்க எந்த டிபார்ட்மெண்ட் எந்த டிபார்ட்மெண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட் டப்பா டான்ஸ் ஆட வைக்கிறாங்க இங்க டிபார்ட்மெண்ட் மேடமே பயங்கரமா டான்ஸ் ஆடுறாங்கப்பா ரொம்ப சித்தா மேடமே என்ன ஃப்ரெண்டா ஓ மலரே ஒண்ணு சிறப்பு பாட்டு ரெடி ஆச்சு எவ்வளவு நேரம் மேனேஜ் பண்றது பாட்டு ஒண்டி வீரனா சரி ஈஸ்வரன் ஒண்டி வீரன் போடுங்க அதை எடுக்க அண்ணன் ஒருவராக யாரு அந்த பாட்டை எடுக்க ஒண்டி வீரன் ஒண்டி வீரன் கேட்டாங்க ஒண்டி ஈஸ்வரன் போடணும் கேக்குறான ஈஸ்வரன் போலமா ஊ சொல்றிய அப்படி பாங்க ஆடுறது சரி கேளுமா தமிழ் பாட்டு ஈஸ்வரன் படம் சுடேத்தி கண்ணே ஓ காதல் கதவ வைக்காத சாத்தி வெள்ள கட்டி நீ ஆத்தி வெக்கம் ஏமாத்தி எட்டி எட்டி போகாதடி என்ன மல்லாத்தி உன்ன நான் நெஞ்சுக்குள்ள தொட்டில் கட்டி வச்ச காப்பாத்தி அடி கொட்டி கடக்குது அழகு நீ கூட வந்து கொஞ்சம் பழகு வா கண்ணே என்ன கரையில் ஏற்கும் படகு என்ன தொட்ட நினைக்குது கழுகு ஒன்னு எங்கும் என்ன மெழுகு நான் காத்தாரையும் அடக்கியான மதகு ஒண்டி வீரன் நான் நடி உனக்கேற்ற ஆளும் தான் நடி போட்டு போட்டு கண்ணும்
போய் எந்த கடையில் அரிசி வாங்குறீங்க, என்ன சாப்பிட்றீங்க சொல்லுங்க. தயவு செய்து பயங்கர எனர்ஜி மேடம். தேங்க்யூ மேடம். சார் டான்ஸ் எனக்கு புதுசு இல்லை, டான்ஸ் எனக்கு புதுசு இல்லை, சின்ன வயசுலேருந்தே ஆடிட்டு இருக்கேன். ஸோ எவ்வளோ வெயிட் போட்டாலும் ஆடுவேன். எவ்வளோ வெயிட் போட்டாலுமா? அரிசி தின்னு தின்னு கூடுது இல்லை, அப்பவும் ஆடுவேன். புள்ளுங்க அரிசி திங்கிற புள்ளைங்க அரிசி ஆகுங்க. தேங்க்யூ, தேங்க்யூ ஸோ மச், தேங்க்யூ. லவ் யூ, லவ் யூ, லவ் யூ, நாட் லவ் யூ. அதாவது உண்மையிலே என்னப்பா அப்படிதான் என்னப்பா தெரியல. கேஜிஎஃப்ல வந்து இவ்வளோ மக்களை பார்த்தது வந்து எனக்கெல்லாம் வந்து என்னுடைய தகுதிக்கெல்லாம் மீறின விஷயம் தான் இதெல்லாம். ஸோ நான் என்ன சொல்றேன்னு தெரியல. ஸோ ரொம்பவே சந்தோஷம், லவ் யூ நாட் லவ் யூ. இந்த ஃபங்க்ஷனை கூப்பிட்ட எல்லாருக்குமே நன்றி, கண்டிப்பாக கண்டிப்பாக ரொம்ப நன்றி. ஆக்சுவலாக உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். Guys, whoever is standing near the LEDs, please come down. So now we have a wonderful dance performance by Moksha and team. Let's go. அம்பர கண்ணாலே
let's listen to the rhythm of Chennai. சாத்தி சாத்தி ராசாத்தி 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 ஏ ஆச ராசாத்தி என் பக்கம் வந்து பார்த்து பேசு ராசாத்தி ராசாத்தி ஏ ஆச ராசாத்தி என் பக்கம் வந்து பார்த்து பேசு ராசாத்தி. நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா போது? பொம்பளை சோக்கு கேக்குதா போது? பொம்பளை சோக்கு பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட போல சரி நான் ஒன் தாலி லைஃப் டோட்டல் காலி. பாரதத்தில் 10 கோடி பொண்ணு இருக்கு, ஒன்று மேல தாண்டி ஊட்டு கலை இருக்கு. What a wonderful performance by Moksha and team. So guys, now we have Jude and team with their wonderful performance. Jude and team. பித்தா பித்தா தே மலம பித்தா பித்தா தே மலம பித்தா பித்தா தே மலம பித்தா.
கோச்சிட்டு போதியா? ஏன் பார்த்து பக்க பக்கலங்க ஏன் காப்பதாச்சு முறுக்கே ஏத்து விட்ட மொத்தக்கு இருக்கே ஏன் தன்னையும் கொஞ்சம் நிறுத்தேன் என் இருமா வைத்திஸ் குருமா மெல்ல நடமா நீங்க மனசை தட்டிட்டீங்க ஓகேனா சொல்லுங்க உடனே ஒத்துக்கிறேன் இல்லன்னு வைங்களா பைக் எடுத்துட்டு போயிடுவேன் ஏன் கேளுங்களா நின்னுங்கன்னே ஆயிதா கல்லையும் தண்ணி வர தெரியும் பைக்ல போனா அழிவு அப்படியே காத்துல பறந்துடும் பாத்தீங்களா முகத்தை பார்த்ததே qualification I have studied SSLC and the board score and I have completed a 2-year course in silver sirithappalli ready 1 2 3 4 naanga ella urippa mutta kose சிரிச்சா கியூட் ஆகுது என் செல்லம் ரித்து சார் காலேஜ்னா ஸ்டூடெண்ட்ஸ் ஃப்ரீயா படிக்க விடணும் சார் இங்க ஷூ போடு ஐடி கார்டு போடு மொபைல் கொண்டு வராத பொண்ணு கிட்ட பேசாதன்னு ஏகப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணலனா ஃபைனு சஸ்பென்ஷன் சார் திருப்பி கேள்வி கேட்டால் இன்டர்னல்ஸ்லாம் கை வச்சிடுறாங்க சார் இதனால ஸ்டூடெண்ட்ஸோட மென்டல் ப்ரெஷர் அதிகமாகுது ரிசல்ட்ஸ் கம்மியாகுது ஏதோ சாப்பாடு சார் சாப்பாடு மாத்தலனா கூட பரவாயில்ல சார் ஆனால் இந்த காலேஜோட ரூல்ஸை லிபரல் பண்ணி எங்களை ஃப்ரீயாக படிக்க விடணும் சார் சார் நாங்கள் படிக்கணும் சார் இந்த மாதிரி நேரத்தில் வீரங்கள்லாம் அடிக்கடி சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா
புட்டியும் பத்தல புட்டியும் பத்தல மக்களாராடே சுத்த பத்தலாராடே சொல்லிடுறல்ல பவுடர் Now we have felicitation of alumni. I give over the mic to Abhinaya and Mr. Abhinav, Branch Manager of State Bank of India, who is also an alumni of SBMJC. Welcome you, sir. And I request Mr. Praveen, sir, to come on the dais to honor our alumni. I request Principal Ma'am to please come on the stage to felicitate our alumni. We welcome you, sir. And next, I would like to welcome Mr. Jay Kishore, who has ranked first in Fincom in Bangalore North University 1920. We welcome you, sir. The pride and proud name of our Jain College. He has banked first rank in MCOM Bangalore North University for the academic year. Give him a round of applause, guys.
I would like to welcome Miss Ashwati, who has ranked second in MCOM in Bangalore North University 1920. We welcome you, ma'am. Even she is our student. From MCOM, she has banked second rank Bangalore North University in MCOM for the academic year. Give a round of applause, guys. Now I would like to welcome Mr. Kiran, who has zone RTR road track. We welcome you, sir. Ashwati is not present behalf of her. Jai Kishore is taking her right. And next, I would like to welcome Mr. Sana, who is a politician and now serves as Municipal Councillor KGF. I welcome you, sir. And next, I would like to welcome Ms. Hema, Best Cultural Committee Organizer, SBMJC. We welcome you, ma'am. Give a round of applause for Hema, guys. Last but not the least, I would like to welcome Ms. Bindu, BCA first rank student, Bangalore North University. I welcome you, ma'am. She's the pride of our college. She has banked first rank in BCA, Bangalore North University, for this academic year. Give her a round of applause, guys. Thank you, Alumni, for being a part of our grand event. We are very glad to have all of you here and we feel extremely pleasured. Thank you, one and all. Okay, so thank you, Alumni. You are really an inspiration to all of us. Okay, now I would like to call upon extremely bold and beautiful our principal ma'am, Dr. Rekha Sithi, to kindly come upon the stage and speak few words. A very good evening to all present here. I know this is not the right time to address people at the end of the show. It's like addressing people after lunch. I'm sure you had a beautiful afternoon with Mr. Bala, the youth who made a lot of laughter in all of you. I saw the link live. I was caught up in a jam and I could not reach on time. Nevertheless, the alumni meet is, I don't know if how many of you value it and understand. If you want to be successful, it is not what you know which matters, but it is whom you know which matters. And so, that whom you know factor is what we want to bring in through the alumni meet. The network which is established by knowing people on a common platform is very essential for the growth of the institution. In any case, this looks like a fun afternoon. But this fun afternoon has been worked for by my entire set of faculty team, Mr. Praveen, Ms. Nazneen, and the entire fraternity of PUC and degree who have contributed in various committees, in various manners to see that this event, which was going a little out of control due to BALA's response, has still been a grand success. We only wish that we have more number of alumni coming forward towards institutional development through the alumni meet. Hoping to see more old students again in the next alumni meet. Thank you very much, Praveen, Nazneen. Anchors have done a great job. I saw you live. You brought in a lot of life into the entire event. Thank you very much.
the entire Alumni Association headed by Mr. Praveen. Thank you very much. Thank you so much, ma'am, for your wonderful words. Thank you so much, ma'am. Okay, so now to give an anti-bully performance, I would like to call upon Robin, Vikas and Sandeep. Can we have it up for Robin and Sandeep? Yeah, I'm not.
லட்சியங்களுக்கு எல்லாம் ஒரு லவ் தான், பிரச்சனைன்னு வந்து புட்டாவு லவ் தான். லட்சியங்களுக்கு எல்லாம் ஒரு லவ் தான், பிரச்சனைன்னு வந்து புட்டாவு லவ் தான். எங்க ஒரு லவ் தான், நீ அவள் லவ் தான். என்ன இதெல்லாம் சும்மா? வராதுல வந்துடும் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல வந்துடும் ஒண்ணும் இல்ல
Roshni and team for your wonderful performance. Now we have come to the end of the event. So without thanking you all, it's not fair. So to thank you all, may I call upon Miss So guys, we have a last performance by Samira and team. Give them a round of applause for Samira and team. ஹலோ தேங்க் யூ ஸோ மச் சமீரா ஆண்டி ஸோ டு தேங்க் யூ ஆல் மே ஐ கால் மிஸ் ஜீவிதா ஃப்ரம் மேத்தமேட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஃபார் அ வோட் ஆஃப் தேங்க்ஸ் அலும்னை ஆர் தி கீ ஃபார் க்ரோத் ஆஃப் எனி இன்ஸ்டிடியூஷன் A very good evening to one and all present here. It is an honor to be a part of this wonderful event. I am Jeevita from Department of Mathematics, feeling grateful to propose vote of thanks on this auspicious day on behalf of Alumni Association of SBMJC. I would like to extend my heartfelt gratitude to our esteemed chief guest, Mr. Bala, for accepting our invitation and coming a long way for being here with us today. Thank you, Mr. Bala. I would like to express my deep sense gratitude to our ever charming beloved principal madam Dr. Rekha Sethi for always supporting and guiding us. Thank you, madam. I would like to express our sincere thanks to our managing trustee Mr. Mahendra Munot in his absence because of his schedule. We thank you, sir. I would like to thank all the sponsors for sponsoring for this event on this day. Thank you, dear sponsors. I would fail in my duty if I don't thank our alumni who have made this day a grand success.
Thank you, dear alumni. My heartfelt thanks to all the teaching, non-teaching, technical staff for supporting and guiding us for making this event this day. Thank you, dear teachers. Last but not least, I extend my gratitude to all the PUC and degree students for showing their enthusiasm in participating in this event. Thank you, students. Have a great weekend. Thank you. So let us stand for the national anthem. I request all of you to stand for the national anthem. Thank you. जन गण मन अधिनायक जय हे भारत भाग्य विधाता पंजाब सिंध गुजरात मराठा द्राविड उत्कल बंगा विंध्य हिमाचल यमुना गंगा उच्चल जलधि तरंगा तव शुभ नामे जागे तव शुभ आशीष मागे गाहे तव जय गाथा जन गण मंगल दायक जय हे भारत भाग्य विधाता जय हे जय हे जय हे जय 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 हे।